ஹலோ! ஸோ இது மண்டேயோட மினி விளாக். நான் வந்து சென்னை டூ பெங்களூர் ட்ராவல் பண்ணிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் தான் நியூஸில் பார்த்தப்போ தெரிஞ்சது 14லேருந்து 18th வரைக்குமே சென்னையில சரியான மழை இருக்க போது ரெட் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ நான் ட்ராவல் பண்ண மண்டேயும் சரி ஃபுல் பயங்கர மழை. சென்னை டு பெங்களூர் வரைக்குமே மழை. பெங்களூர்லையுமே நல்ல மழை இருக்குது. ஸோ இந்த தடவை நான் மட்டும்தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ தான் நியூஸ் பார்த்தப்போ தெரிஞ்சது இந்த மாதிரி பயங்கரமாக மழை இருக்க போது. ஸோ தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிட்டோன்னா கொஞ்சம் சேஃபாக இருப்போம். பிகாஸ் லாஸ்ட் டைம் வந்து புயல் வந்தப்போ பேசிக்குமே இருக்கலை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் தண்ணியிலேருந்து எல்லாமே சேஃப் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பிஸ்கெட், பால் எல்லாமே கூட சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க.